வெல்கம் பேக் டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். டுடே இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து மெகா இந்தியன் சேல் அப்படின்ற எல்லா ஆப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸை வாரி தள்ளுறாங்க. பட் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஆஃபர்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளே எத்தனை ஆர்டர் போட்டிருக்கோன்றதை மட்டும் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஆர்டர்ஸில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஆர்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை ஆர்டர் போட்டிருக்கேன்னு பாருங்கள். இதோ ஒரு 2 ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருக்கேன் அண்ட் 1 ஜீன்ஸ். நிறைய ஆர்டர்ஸ் ஏன்னா ஆஃபர் ரொம்ப கம்மி. இந்த ஜீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 monthsக்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த ஜீன்ஸோட விலை 1 செகண்ட் லோட் பண்ணி காமிச்சிட்டே சொல்கிறேன். ஓகே இந்த ஜீன்ஸோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணும்போது என்ன ரேட் இருந்துச்சுன்னு முதல்ல பாருங்கள். நான் அதனால தான் ஆர்டரே போட்டேன். ஓகே 1 செகண்ட். நான் ஆர்டர் பண்ணும்போது இந்த ஜீன்ஸோட நான் ஆர்டர் பண்ணும்போது இந்த ஜீன்ஸோட விலை 317. ஸோ அதனால் வந்து ஆர்டரை போட்டுட்டேன் நான் டக்குன்ட்டு. அண்ட் தென் இப்போ இந்த ஆர்டரோடு வந்து பார்த்தீங்கன்னா 349 கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ நான் இதே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை பார்க்கும்போது ஒரு 3 monthsக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 450க்கு இருந்துச்சு இந்த ஜீன்ஸ் பேண்ட். பட் இது 312க்கு போயிட்டுருக்கு. அண்ட் இந்த ஒயிட் இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 322க்கு போயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே நான் ரொம்ப நாள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். வித் 45,000 ரேட்டிங்ஸோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீன்ஸ் பேண்ட்டு, இது ஒன்று நார்மல் லைக்ரா ஃபேன்ஸ் இல்லை. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆர்டரே போட்டேன். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமாக நீங்கள் ஆஃபர்ஸை வந்து வாரி கொடுத்துட்ருக்காங்க. ஓல்டு ஸ்டாக்கா இல்லை நியூ ஸ்டாக்கான்றது தெரியாத மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேல் ப்ரைஸ் லைவ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இங்கே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அண்ட் தென் ரேட் அகைன் சேஞ்ச் ஆகும். இது 479 இருந்துச்சு காலைல பார்க்கும்போது, இப்போ 449க்கு வந்துருக்கு. இது 379 இருந்துச்சு, இப்போ 349க்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் நெக்ஸ்ட் 2 பை பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து அமௌண்ட்டை சூப்பர் காயின் மூலிமா நான் வந்து பார்த்திங்கன்னா ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது எப்படின்றத நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. ஸோ சேவ் கார்ட்ஸ் அண்ட் வேலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 49 rupees இருக்குது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இதை பை பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து 798 rupees தேவைப்படுது. பட் நான் 49 rupees தான் வச்சுருக்கேன். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வேலெட் மூலிமா பே பண்ணிங்கன்னா பேடிஎம் வேலெட் மூலிமா அதில் ஒரு 50 rupees அவங்க தனியாக கொடுத்துட்றாங்க. அண்ட் தென் உங்கள்கிட்ட சூப்பர் காயின் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கேம்ஸ் அப்படின்றத வந்து இங்கே இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கேம்ஸ் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா சூப்பர் காயின் உங்களுக்கு 20 இருக்கணும் மினிமம். ஸோ 20 இருந்துச்சுன்னா 2 கேம் இப்போ ரீசெண்டாக விட்டுருக்காங்க. கிளிக் அண்ட் வின் ஆப்பிள் வாட்ச் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ரிவார்டு. அண்ட் தென் வந்து சூப்பர் ஸ்லாட் இருக்குது. இந்த சூப்பர் ஸ்லாட் தனி வீடியோவே போட்டேன். ஃப்ளிப்கார்ட் யூசர்ஸ்க்கும் தெரியும். இந்த சூப்பர் காயின் மூலியம் ஸ்வைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அஷ்யூர்ட் கிஃப்ட் கார்டு வரும். மினிமம் 3 rupeesலேருந்து மேக்ஸிமம் 100 வரைக்கும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு மேக்ஸிமம் 3 rupees, 5 rupees, 8 rupees அண்ட் 12 rupees இவ்வளோ தான் வந்திருக்கு என்னோடய கிஃப்ட் கார்ட்ஸ் மேக்ஸிமம் ரேட்டு. ஸோ அதை விட நீங்கள் இந்த ஆப்பிள் வாட்ச் அப்படின்றத ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் வாட்ச் கிடைக்கலனா கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலெட் அமௌண்ட்டு தராங்க. ஸோ அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 3 சான்ஸ் இருக்குது. ஸோ அதோட ரூல்ஸ் எல்லாம் வந்து நம்ம தனி வீடியோவாக போடுவோம். ஏன்னா இப்போ எங்கிட்ட 13 சூப்பர் காயின் தான் இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் ப்ளே பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா ஜுனிதா கான்ட்ரிபியூஷன் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 104 இவங்க கூட தான் இவங்க கூட பார்ட்னர்ஷிப் போட்டு நம்ம லிங்க் மூலிமா இவங்க இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் ஏர்ன் பண்ண எனக்கு அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகலை. ஏன்னா 690 நேற்றும் 690 தான் இருந்துச்சு, இன்றைக்கும் 690 தான் இருக்குது. பட் அவங்க எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து என்னோடய லிங்க் மூலிமா ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இப்போ நம்ம ப்ளே நவ் அப்படின்றத கிளிக் பண்ணி இந்த கேமை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். ஜஸ்ட் சிம்பிள் டாஸ்க் தான், 30 seconds கேமு. நீங்கள் அதை ஸ்லைஸ் பண்ணணும். பாமை மட்டும் நீங்கள் ஸ்லைஸ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான் சிம்பிள் ரூலு. ஸோ ஸ்லைஸ் பண்ண உடனே கேம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ கேம் ஸ்டார்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா கூப்பன்ஸ் வெடித்து சதற மாதிரி மேலே வரும். ஸோ நம்ம அந்த வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு கேண்டி கிரஷ் கேம் மாதிரி தான். பட் பாம் வரும், பாமை மட்டும் கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க்கு தான். ஏன்னா பாம் டக்குன்னு செம்ம ஸ்பீடாக வரும். ஓகே இப்போ பாம் வெடிஞ்சாச்சு. ஸோ இப்போ எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. ஸோ நான் இன்னொரு சான்ஸ் வந்து ப்ளேனாக கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சான்ஸில் நம்ம பொறுமையாக ப்ளே பண்ணலாம். ஸோ நீங்கள் பொறுமையாக ப்ளே பண்ணிங்கனாலும் உங்களுக்கு மேக்ஸிமம் 50 தான் ஒன் டைம் எடுக்கிற மாதிரி வருது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பாம்ஸ் எக்கச்சக்கமாக வருது. ஸோ நீங்கள் பொறுமையாகவும் ஆடலாம். பட் நான் வந்து எப்பயுமே ஃபாஸ்ட்டு எவ்வளோ வர வரைக்கும் வரட்டும் அப்படின்ற மாதிரி ஃபாஸ்ட்டாக ஆடுறேன். ஸோ இப்போ வந்து வீடியோக்காக வந்து நான் கொஞ்சம் ஸ்லோவாக ப்ளே பண்ணுறேன். ஓகே கூப்பன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்லோவாக பாம் பார்த்தீங்களா மேக்ஸிமம் லெஃப்ட் ரைட்டில் தான் வருது, சென்டரில் வர்றது கிடையாதுன்னு நினைக்கிறேன் பாம்பு. ஓகே ஃப்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் ஆகும். ஓகே விடிஞ்சிட்டோம் பார்த்தீங்களா. நம்ம ஸ்பீடாக ஆடியே 38க்கு மேலே எடுத்தோம், ஸ்லோவாக ஆடி 36 தான் எடுத்திருக்கோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ஒரு
பர் டே ஒரு 50 பாயிண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 50 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். 698 இருந்துச்சு, இப்போ என்னோடய ஸ்கோர் 758 ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1200 பாயிண்ட்ஸை நோக்கி போயிட்டுருக்கேன். ஸோ 1200 பாயிண்ட்ஸ் வந்தோடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பன்ஸ் தான் தருவாங்கன்னு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்கேயும் அமௌண்ட்டுன்னு மென்ஷன் பண்ணல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிஃப்ட் வேலட் அமௌண்ட்டாக வருமா இல்லை கூப்பனானு. கூப்பன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கூப்பன் வந்து 1000 ருபீஸ் ஒருத்தர் கூப்பனுன்றாங்க. அது எந்த மாதிரின்னு தெரியல. ஸோ நம்ம அது வரைக்கும் வந்து ப்ளே பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அப்புறம் வந்து நம்ம ரிக்ரெட் பண்ண முடியாது, ஐயோ நம்ம விளையாடுறத விட்டுமேன்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் இப்போயே ப்ளே பண்ணி வச்சுக்கோங்க. கூப்பன்ஸ் எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா 1600 பாயிண்ட்ஸ் வர முடியுமோ வந்துருங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 758 இருக்கேன். இன்னும் ஒரு 5 to 6 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக 1600 பாயிண்ட்ஸ் போயிடுவேன். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விளையாடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஓகே முடிச்சுட்டு இவர் என்ன சொல்ல வராரு இந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த கேமை ப்ளே பண்ணிங்கன்னா எனக்கு 1 லைஃப் சான்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த சான்ஸ் மூலிமா நான் வந்து ப்ளே பண்ண முடியும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த என்னோடய லிங்கை தொட்டு ஒரு 10 மெம்பர்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே தேங்க்ஸு. ஸோ அந்த இன்னும் ஒரு 5 மெம்பர்ஸ் பாக்கி இருக்குது. ஸோ அந்த 5 மெம்பர்ஸில் நீங்களாக ஒருத்தராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா வீடியோ வந்து நான் வந்து போடுறதுக்கு எனக்கு ஒரு கண்டென்ட் இருந்தால் தான் நான் என்னால் போட முடியும். ஸோ எனக்கு அந்த கூப்பன் நான் வின் பண்ணேன்னா உங்களுக்கு ஷுவராக வந்து நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும். ஸோ எனக்கு லைஃப் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நம்ம ஷுவராக வந்து வீடியோ அதுக்கேற்ற மாதிரி போடலாம். இல்லை உங்களுக்கு டவுட் இருந்தாலும் தனி வீடியோ ஃப்ளிப்கார்ட் வீடியோ கண்டிப்பாக இருக்கும். அண்ட் தென் ஜிபேயில் ஒரு சூப்பரான கேம் வந்திருக்கு. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். எக்கச்சக்கமாக இப்போ நிறைய பேர் ஜிபேலையும் இதே சேம் ஃப்ளிப்கார்ட் ஓன்ச்சர் தராங்க அந்த ஜிபே கேமில். நான் அதை விளையாடிட்டு தான் இருக்கேன். அதை எப்படி விளையாடுறதுன்றது தனியாக ஒரு வீடியோ, செப்பரேட் வீடியோ நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போல் ஒரு சூப்பரான கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். Until then, bye guys and stay tuned for further videos.